friends, welcome to my channel. நான் உங்கள் ராஜேஷ். இப்போ நீங்க பாத்தீங்களே இந்த மாதிரி ஒரு சீன் உங்க லைஃப்ல வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சோ ஹீட்டர்ல வந்து கரண்ட் பாஸ் ஆகி நம்ம என்ன ஆயிடுவோம் ஒரு நாள் பயந்து குளிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அந்த சொல்யூஷன் தான் இல்லடா இதுதான் அந்த சொல்யூஷன். சோ இது என்ன அப்படின்னா இது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இது ஒரு லைஃப் சேவியர். ஓகேங்களா? சோ இது எந்த பிராண்ட்ல இருந்து வாங்கினா ஹேவல்ஸ்ல வாங்கினேன் நானு. சோ அவங்க எதுவும் நம்மளுக்கு ப்ரொமோட் எல்லாம் பண்ணல. என்ன பண்றது, யாரும் நம்மளுக்கு ப்ரொமோஷன் வந்து கொடுங்கன்றாங்க. இருந்தாலும் என்ன பண்ற, கண்டென்ட்டுக்காக நானே போட வேண்டியதா இருக்குது. பட் இது எதுக்காக நான் என்னோட பர்சனல் யூஸ்க்காக வாங்கியிருக்கிறேன். சோ இந்த என்ன டிவைஸ் அப்படின்னா நம்ம வந்து பிளக் கெய்சர்னுடைய பிளக் ஹீட்டர் கெய்சர்னுடைய பிளக் சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அந்த பிளக் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பிளக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளக் சொல்லணும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பிளக் பாயிண்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 3V பிளக் அந்த மாதிரி தெரியும். சோ இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். சோ ஃபிக்ஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன். சோ இது என்ன டிவைஸ் அப்படின்னா இந்த டிவைஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்க்யூட் இருக்கு, இந்த ஒரு ஃபியூஸ் இருக்கும். சோ இந்த எம்சிபி மாதிரி தான் இது கான்செப்ட். இது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து எல்லா கெய்சருக்குள்ளவும் வாட்டர் ஹீட்டர்ஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா சேம் கான்செப்ட். உள்ள ஒரு காயில் இருக்கும். அந்த காயில் வந்து ஹீட் ஆகும், ரெசிஸ்டன்ஸ் மூலமா ஹீட் ஆகும். அந்த ஹீட் வந்து வாட்டருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். சோ எப்பனா அந்த காயில் வந்து ஃபியூஸ் ஆயிடுது, எதனா ஷார்ட் ஆயிட்டு கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா வாட்டருக்குள்ள பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கண்டிப்பா இருக்குது. யாருனாலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கரண்ட் வந்து பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா தண்ணியில கரண்ட் வரும். தண்ணியில கரண்ட் வந்து என்ன ஆகும், பெரிய ரிஸ்க் நம்மளுக்கு தான் இருக்கு குளிக்கிறப்போ. சோ நீங்க வந்து வாட்டர் ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டும் குளிக்க முடியாது. ஏன்னா சில பேருக்கு வந்து கடைசியா குளிக்கிறவங்க தான் அந்த மாதிரி குளிக்க முடியும். நம்மளுக்கு பின்னாடி ஆள் இருக்காங்க, குளிக்கணும் இல்ல யூஸ் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன் இருக்கு. என்ன ஆகும்னா நம்மளால ஆஃப் பண்ணிட்டு குளிக்க முடியாது, ஒரு சேஃப்டியா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து தண்ணி சூடா கிடைக்காது. அதனால ஹீட்டர் ஆன்ல இருக்கிற கண்டிஷன்லயே தான் நம்ம குளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் கண்டிப்பா நிறைய பேர் வீட்டுல இருக்கும். அந்த டைம்ல நீங்க பயந்து குளிக்க தேவையில்லை. சோ இதை போட்டுட்டு என்ன ஆகும்னா கரண்ட் இன்கேஸ் பாஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்புல கரண்ட் பாஸ் ஆன அந்த எத்தான 40 மில்லி செகண்ட் டைமுக்குள்ள இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ட்ரிப் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஷ்யூர் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இது இந்த பிளக் நேமே வந்து பாத்தீங்கன்னா லைஃப் சேவியர் ஷாக் ப்ரூஃப் பிளக் தான் இது. சோ இதனுடைய டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து அமேசான்ல வாங்கினா ஒரு 700 ரூபாய் தான். 700 ரூபாய் இருந்தது நம்ம லைஃப்க்கான ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இது ஆக்சுவலா. சோ இது எல்லாருமே வாங்கி கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இதனுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து லிங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. சோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்பிடென்டா இருக்கலாம், ஒரு தைரியமா இருக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம லைஃப்ல எதனா ஒண்ணுன்னா பெரிய அளவுல இம்பாக்ட் இருக்கும் நம்ம ஃபேமிலிக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். வாங்கிட்டேன். சோ இதை மத்தவங்களுக்கும் கன்வே பண்ணணும்னு நினைச்சதுனால தான் இதை வந்து போட்டிருக்கேன். சோ எவ்ரிபடி ஜஸ்ட் நீங்க வேற எதனா ரிவ்யூவும் பாருங்க, வாங்கி யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா நீங்க எல்லாருமே சேஃபா இருங்க. பி சேஃப். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அப்டேட்ஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பா வந்து உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா தொடரணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொல்லுங்க. ஏன்னா சேனல் மட்டும் தான் வளருது, கண்டிப்பா வியூஸ் இதுக்கும் வளரல. சோ உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ. நம்ம கிட்ட இருக்கு பைக் போட நினைக்கிறேன். தூங்குவோம்.